இன்றியமையாத உறவுகள் அனைவருக்கும் இனிதான வணக்கம். நேற்றைய பொழுதை போல் இன்றைய பொழுதும் இனிதான பொழுதாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைய என் சமையலறைக்கு செல்வோம். இன்று என்ன சமைக்க போகின்றேன் வாங்க பார்ப்போம். அதாவது இன்றைக்கு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு வந்திருக்கிறேன். சிக்கன் பெட்டிஸ் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு அவசியமான பொருட்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறதில்ல. ஒன்றொன்றையும் நான் சேர்த்துக்கொள்ளும் போது நீங்கள் அவதானித்துக் கொள்ளுங்கள். இனி வாங்க எப்படி செய்வதுன்னு பார்ப்போம்.